ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான, அதுவும் இந்த டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சில டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் பார்த்துருவோம். எப்போவுமே நமக்கு சிங்க்கு கீழே வந்து எப்பயாவது நம்ம ஓப்பன் பண்ணால் ஸ்மெல் வந்து உங்களுக்கு வரும். அந்த ஸ்மெல்லை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, நம்ம நார்மல் ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சோடாவை தான் நான் போட்டுட்ருக்கேன். அது ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அந்த பவுலை கொண்டு போய் நம்ம சிங்க்கு கீழே வச்சோம் அப்படின்னா மழை காலத்துலேயும் சரி, நார்மல் சிங்க்கு கீழே வர தண்ணியிலேருந்து வர ஸ்மெல்லும் நல்லாவே வந்து அது இழுத்துரும். ஏன்னா பேக்கிங் சோடாவுக்கு வந்து அந்த கெமிக்கல் சம்திங் இருக்குது. ஸோ அதை வந்து இழுக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. அண்ட் அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதி லெமனை வந்து கட் பண்ணி அந்த கப்லேயே வந்து வச்சிடலாம். எப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் ரொம்ப சூப்பரான ஸ்மெல் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2 என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்துருவோம். இந்த டிப் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப். வீட்டில் வந்து நம்ம எப்போவுமே கிச்சனில் மசாலாஸ் வந்து ஐட்டம்லாம் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா நமக்கு பல்காக வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நமக்கு தேவையான அளவை வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுப்போம். ஆனால் மழை டைம்லையும் இந்த பனி சீசன்லையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலாஸ் எல்லாம் கட்டி ஆகிடும். அந்த கட்டி ரிலீஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற இந்த உப்பு மட்டும் போதும். இந்த உப்பை பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா மசாலாஸ்லையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக கூட நீங்கள் பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம உப்பு போட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளோட கட்டி எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகிடும். உங்களுக்கு எவ்வளோ மசாலாஸ் தேவையோ அந்த மசாலாஸ் மட்டும் நீங்கள் வந்து இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. மற்றதை வந்து நீங்கள் அப்படியே அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆனாலுமே அந்த மசாலா கெட்டு போகாது. ஏன்னா எல்லாமே ஒரே பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து கட்டி வந்துடும். அண்ட் அதே நேரம் அதோட ஸ்மெல்லும் அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டும் போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு டிப் நம்பர் 3க்கு வந்து போயிடலாம். ஸோ டிப் நம்பர் 3ல் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பவுலில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். இந்த லெமன் ஜூஸுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த லிக்விட் வந்து எதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மழை சீசன்லேயும் சரி, இந்த வின்டர் சீசன்லேயும் சரி, நம்மளோட டைல்ஸ் அண்ட் கவுண்டர் டாப் எல்லாமே கொஞ்சம் பிசுபிசுப்புனஸ் வந்து கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ தான் நம்ம அந்த லிக்விட்லாம் போட்டு ஸ்ப்ரே பண்ணாலுமே அந்த டைமுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த ஈரமான ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வினிகர் இருந்துச்சுன்னா நீங்கள் லெமன் ஜூஸ்க்கு பதிலாக வினிகரும் தண்ணியும் சேர்த்து கூட ஆட் பண்ணிடலாம். வினிகரும் இன்னும் நல்லாயிருக்கும். அண்ட் இதை எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு ஒரு டவலை வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டுருங்க. இது கிச்சன் கவுண்டர் டாப் மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா டைல்ஸ்லையும் நீங்கள் வந்து போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த லெமன் ஃப்ளேவர் இருக்கிறதுனால நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஸ்மெல் இருக்கும். அண்ட் அதே நேரம் அந்த பிசுபாக இருக்கிறது வந்து நல்லாவே ரிலீஸ் ஆகும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் அதே நேரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் டிப் நம்பர் 4 என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் பாதி லெமன் எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா லவங்கம் இந்த மாதிரி வந்து ஒரு 5லேருந்து 10 பீஸ் கிட்ட எடுத்துக்கோங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை டைமில் நம்ம குட்டி பூச்சி வந்து வந்துடும். ஸோ கொசு வந்து உங்களுக்கு நைட்டில் வர சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லெமனை வந்து நீங்கள் போட்டு ஒரு ஈவினிங்க்கு மேலே நீங்கள் உங்கள் வீட்டு கார்னரில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பூச்சி வரதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த லெமனோட ஸ்மெல்லில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். அண்ட் இதே வந்து நீங்கள் அப்படியே ஃப்ரூட் பேஸ்கெட்டில் எடுத்து வச்சிங்கன்னா கூட உங்கள் ஃப்ரூட்ஸ் கிட்ட இருக்கிற அந்த பூச்சியஸ் வந்து அவாய்ட் பண்ண சான்ஸ் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் நம்பர் 5 என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்துருவோம். இந்த டிப் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி மசாலாஸில், அதாவது நம்ம பருப்பு பாக்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வண்டு மாதிரிலாம் வரும். அது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மழை டைமில் சான்ஸ் இருக்குது. அண்ட் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரியாணி இலையை வந்து பிச்சு நீங்கள் அதில் போட்டிங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வராமல் இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பிரியாணி இலை இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக வேப்பலை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த டிப் நம்பர் 6 என்ன இருக்குது அப்படின்னு இந்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நமக்கு மழை டைமில் இந்த மாதிரி ஷூஸ்லாம் ஈரமாக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே பனி டைமில் எங்களுக்கு கண்டிப்பாக ஈரமாயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நார்மலாக வீட்டில் இருக்கிற இந்த நியூஸ் பேப்பரை வந்து நல்லா கசக்கி ஒரு பால் ஷேப்பில் வச்சு நல்லா உங்களுக்கு எட்ஜில் வந்து வச்சுடுங்க. ஸோ எவ்வளோ எட்ஜுக்கு உங்களால் வைக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லா புஷ் பண்ணி நீங்கள் வச்சுடுங்க. அந்த பேப்பர் போட்டிருக்கிறதுனால ஈரத்தை வந்து இழுக்கும். அண்ட் அதே நேரம் ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். அதை நல்லா வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஷூவோட கார்னர்ஸில் வச்சுடுங்க. இதை நீங்கள் வைக்கிறதுனால உங்களுக்கு அந்த பேட் ஸ்மெல்லை வந்து ரிலீஸ் பண்ணும்.
அவ்வளோதான், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த வீடியோஸில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கீழேயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அகைன் நம்ம மீட் பண்ணோம். இது வரைக்கும் பார்க்காத வீடியோஸ் லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.